ஹாய் கைஸ், இது எல்ஜியோடைய டபுள் டோர் ஃப்ரிட்ஜோடைய பிசிபி. ஸோ இதில் என்டிசி ப்ளஸ் எஸ்எம்பிஎஸில் பவர் ஐசி இது ரெண்டுமே வந்து ஷார்ட் ஆகிட்டு இருந்துச்சு, ஹை வோல்டேஜ் வந்து. ஸோ இது எல்லாமே நம்ம மாற்றிட்டு ஒரிஜினல் பீஸ் மாற்றிட்டு ஸோ ரெடி ஆகுதா இல்லையான்றது நம்ம செக் பண்ணுவோம். இது நம்ம 2 காம்போனண்ட்டுமே மாற்றியாச்சு. ஸோ மாற்றிட்டு இப்போது செக்கிங் போயிட்டுருக்கு கம்ப்ரஸர் போட்டு. ஸோ இந்த மாதிரி எல்லா ஃப்ரிட்ஜோடைய பிசிபியும் நம்ம ரெடி பண்ணுறோம். இன்வெர்டர் பிசிபி, எல்ஜி, சாம்சங்கு, வேல்ஃபுல், காத்ரேஜ் எல்லா பிசிபியும் ரெடி பண்ணுறோம், சேலும் பண்ணுறோம். சப்போஸ் ஏதாவது உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.